ஒரு விஞ்ஞானி 750 கிராம் தங்கம் மற்றும் 200 கிராம் வெள்ளியை கொண்டு ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ளார் எனில் இரண்டு பொருட்களின் மொத்த எடையை மில்லி கிராமில் குறிப்பிடவும். தங்கம் மற்றும் வெள்ளியோட எடைகளை கிராம்ல கொடுத்திருக்காங்க. மொத்த எடையை நம்ம முதல்ல கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா மில்லி கிராமா மாத்திக்கலாம். தங்கம் 750 கிராம், வெள்ளி 200 கிராம், கூட்டிட்டா 950 கிராம். இதை நம்ம மில்லி கிராமா மாத்தணும். 1 கிராம் அப்படிங்கிறது 1000 மில்லி கிராம். அப்ப 950 இன்டு 1000 பெருக்கிட்டா 9,50,000 கிடைக்கும். அப்ப தங்கம் மற்றும் வெள்ளியோட மொத்த எடை 9,50,000 மில்லி கிராம். இது ஆப்ஷன் டி ல இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க.